மக்கா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு சின்னதா ஒரு அடுக்களை மாதிரி கட்ட போறோம். நம்ம தம்பி ஜோபி நிக்கான். அவங்களுக்கு ஹெல்ப் ஆட்டு நம்ம சதீசன் நிக்கான். எல்லாருக்கும் முதலாளியாட்டு மேல ஒரு அண்ணன் நிக்காரு. பாத்தீங்களா? என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த டார்பால் வச்சு ஒரு சின்ன ஒரு ஷெட் மாதிரி கட்ட போறோம். ஏன்னா மழை காலம், நல்ல மழையா இருக்கு. நம்ம இங்க இருக்க முடியல ரூமுக்குள்ள. வெளியே வந்து பரிமாறதுக்கு இடம் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா அண்ணன் என்னதை கட்டிட்டு இருக்காரு. மேல கம்பி வச்சு கட்டி டார்பாலை போடியாரு. இவர் தான் சதீஷ். அவர் பெங்கால்ல இருந்து இங்க வந்து தாமசத்துக்கு வந்திருக்காரு. இது ஜோபி, டார்சன் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. பாத்தீங்களா? இவன் தான் ஏற்கனவே நமக்கு மரத்து மேல வீடு கட்டி வந்தான். இப்ப இந்த கம்பியை வச்சு அப்படியே நட்டாக்கி அண்ணன் கம்பி கட்டிட்டு இருக்காரு நம்ம ரோஹி அண்ணன். பாத்தீங்களா? நல்லா கட்ட போய் வந்துடக்கூடாது. அப்ப கட்டி ஒரு டார்பால் போட்டு நமக்கு இங்க சேர் போட்டு உட்காந்து நம்ம இந்த நேச்சரை அப்படி நேச்சுரலா பாக்குற மாதிரி அண்ணன் கட்டிட்டு இருக்காரு. பாங்க கட்டி இப்ப மேல கட்டியாச்சு. ജോബി ഇനി അടുത്ത പരിപാടി എന്ന് ഈ സാമാനത്തിനെ തൂക്കിണ്ട് അവിടെ വെച്ചായിരുന്നു. ഇതിനെ തൂക്കണ്ട സതീശണ്ണ കയറെല്ലാം കൊണ്ടുവന്നിരുന്നു. അവളെ ഇങ്ങനെ നീളത്തെ നിൽക്കുന്നു പിടിക്കുന്നു. അയ്യോ பாத்து பாத்து போங்க. ஏன்னா அந்த சைடு கட்டதுக்கு நமக்கு யானி ஒன்றும் இல்லை. ரோஹி அண்ணனுக்கு ஐடியா அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஓகே சாச்சி வைங்க சாச்சி. மரத்தோட சேர்டா അത് വീട് പതുക്കെ ഇട്ടിട്ട് ഒരു കല്ല് കറക്റ്റ് രണ്ട് കല്ല് വേണം. രണ്ട് കല്ല് കറക്റ്റ് സീറ്റിംഗ് ആക്കി വെച്ചേരണേ. അപ്പൊ എനിക്ക് ധൈര്യം നിൽക്കലാം. അമ്മാത്തിയൊന്നും വേണ്ട, ഒരു കല്ലൊന്ന് കയറ്റിയാണ്. ഒന്നോ രണ്ടോ കല്ല് കയറ്റി അവിടെ പൊക്കണം മതിയാ. ഈ സൈഡ് കൂടെ നിക്ക് നല്ല ഞെരുക്കി കയറ്റേ. அண்ணன் ஏத்தி விடியாவ பாவத்தை. பார்த்து பார்த்து கவனமா இருங்க பாஸ். லெவல் வேற ஜோபி நிக்கல நீ விட்டா ജോബി താഴെ ഇറങ്ങി അവിടുത്തെ റൈറ്റ് ഇവിടെ കിട്ടുന്ന തറമട്ടമല്ല മുകളിലുണ്ട്. സെന്റർ പൊക്കാം നമുക്ക് രണ്ടത് പൊക്കാം. ഒരല്പം നിങ്ങളെ സൈഡ് ഞാൻ എന്താ സെന്റർ നോക്കണം. സെന്റർ വെള്ളം പോലെ കിടക്കുന്നു നോക്കട്ടെ. ആ മറ്റേ ഉണക്ക പിറ്റിക്കാൻ இல்ல சென்டர் கம்பு கொடுக்கலாம்டா. ജോബി അതുകൊണ്ട് അത് തന്നെ ഇവിടെ സെറ്റ് ചെയ്യാം. கரெக்ட். நம்ம அண்ணன் பாவம் நமக்காண்டி ஹெல்ப் பண்றாரு. ஆமா இல்ல கட் பண்ணலாம். இல்ல ஓட்ட குண்டு தோண்டி நம்ம வைக்கலாம். மிஷின் இருக்குல்ல. இல்ல குண்டு தோண்டி வைக்கலாம்டா. ആ തല ഈ തലയിൽ ലെവലായിട്ട് മാത്രം നീ നോക്കിയാൽ എനിക്ക് തോന്നുന്നു ഇത്രയും മരണം എന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത്. പൊങ്കി ഇருக்கு. ഞാൻ കയറിട്ടാ നോക്കാതെ സൈഡ് നോക്ക്. സൈഡ് മാത്രം നോക്കിയാ സെന്റർ സൈഡിനാ கொஞ்சம் மேல போணும். மக்கா எப்படி சென்டர் தானே. മതിയാ മതി മതി. ഇവിടെ കയറെടുത്താ നീ രണ്ടാമത് നോക്കണം. ഞാൻ കയറി இவர் என்ன செய்யணும், இவரு தான் சாணத்தை பிடிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா சாணம் கீழே விழுந்துடும். பெங்கால் அந்த இப்படி சின்னதான் ஒரு புரியும். பாத்தீங்களா ஒரு பாவம், அவருக்கு ஒன்றும் தெரியாது. பாத்தீங்களா அவளுக்கு அவர் வந்து அப்படிதான் சொல்றாரு. ஓகே நம்ம முருங்கை மரம் கட்டிட்டு இருக்காரு. பாத்தீங்களா முருங்கை மரம் செலுத்து ஏறுது. நம்ம கீரை கீழே கிடக்கு. கீரைக்கு மேல நம்ம புலி நிற்கும்.
ஏகദേശம் ஒரு பெரிய குண்டு தோண்டியாச்சு. அப்ப நம்ம அண்ணன் தான் இந்த கம்ப நாட்ட சொன்னாங்க. எப்படி பாஸ்? கரெக்ட். தூக்கி விடணும் இன்னைக்கு. அண்ணா தூக்கி விடுங்க மக்கா. அப்ப செகண்ட்ல அண்ணன் சொன்னோன்னே நம்ம அந்த வேலையை முடிச்சிட்டோம். குண்டு எப்படி பாருங்க. மேலே ஏறி கிட்ட வராது. குண்டு தோன்றது நம்மளோட வேலை, கட்டுறது அண்ணனோட வேலை. பாத்துலே மக்கா அண்ணனை போட்டுறாங்க. பாவப்பட்ட அண்ணா கார எடுத்து விடல அண்ணா. இல்ல சார் தூக்கிட்டு மண்ணா போடுங்க அண்ணா. ரொம்ப ஆழமாயிட்டு நினைக்கிறேன். தூக்கிட்டு மண்ணை போடுறாங்க. ஓ அந்த கல்ல தள்ளுறா. ஓய்ந்துட்டு நினைக்கிறேன். சரி குழப்பம் இல்ல. மிஷின் தான் செகண்ட்ல நம்ம குண்டு தோண்டி வந்து ரொம்ப நல்ல மிஷின். ഈ സൈഡ് നല്ലൊരു കല്ലിടണം മണ്ണിട്ടിട്ട്. എന്താ അറിയാമോ, വലിവ് ഇങ്ങോട്ട് വലിയാകുമ്പോ ഇവൻ ഇങ്ങോട്ട് എടുക്കരുത്. கட்டிட்டே இருக்கோம். என்ன சொன்ன வீடை சுத்தி இப்போ ஒரு 100 கமுகு நட்டோம். அது இந்த மிஷினை வச்சுதான் ஒத்துக்கு தான் நட்டேன். 100 கமுக மண்ணா கட்டி ஜோவி மொத்தம் அண்ணன் അവിടെ ഒരു கட்டி പരിപാടി കല്ല് സ്ട്രോങ് ആക്കി சீக்கிரம் கட்டி முடிப்பேன். சரியா നീളമാക്കി അങ്ങനെ ചെറിയ പാര വെച്ചത്. பாறை கம்பி அங்க இருக்கு, வேணுமா? இடலாமா கவடி போயிடு. നീ വിടറ ப்ளீஸ் அதெல்லாம் அதுல எடி ചെറിയ കെട്ടോ. இது பெரிய ஆசானாகம். போதி தர்மர் தெரியுமா? ലോറി ഡ്രൈവർക്കും இல்ல இவரு போதி தர்மருங்க ஒண்ணு விட்ட ஒண்ணு பேரன். நல்லா குத்தியான் சின்ன வயசு இல்லையா, தூக்கி தூக்கி குத்தியான் பாருங்க. ഇങ്ങനെയൊക്കെ പഠിച്ചാൽ തന്നെ നല്ല കുത്താൻ പറ്റുള്ളൂ. അല്ലെങ്കിൽ സോറി நல்லா குத்து. സോറി ഗൈസ്, അറിയാതൊന്നും. அண்ணன் ட்ரைனிங் எப்படி குத்தணும் அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காரு. കുത്തിയവർക്ക് എല്ലാം അറിയാമല്ലോ, നമുക്ക് പറഞ്ഞു തരാം. നമ്മുടെ അടുത്ത് പറയാ, നമുക്കറിയാമോ? അവരുടെ അടുത്തൊക്കെ കേട്ടാലേ മനസ്സിലാക്കാൻ പറ്റുള്ളൂ. ஒரு கல்லு பிரகாசம். புயலே வந்தாலும் ഒരു കല്ലും കൂടെ ഇടിക്കണം. சட்டங்க போட்டு இரும்பா என்ன கீழே ஒண்ணு கிடக்குல்ல, அல்லாத இந்த பைப் வச்சு கட்டுவோம். அண்ணா பைப் கிடக்குல்ல பிளாஸ்டிக். ஒண்ணு பிளாஸ்டிக் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு கல் எடுத்து அடிப்பாரா? ഒന്നും ഇല്ല പക്ഷെ അവന്റെ വഴിക്ക് വഴി ഇത് നിങ്ങൾ വിട്ടാണ് பெங்காலிய மண்டை, பெங்காலிய மண்டை. பெங்காலி உங்களுக்கு இப்படி அடிக்க தெரியுமா? தூக்கி தூக்கி கொடுத்தல വഴിക്ക് വിഷയം വേറെ வலி இந்த சைடு மாட்டி வைக்க.
அதான் வழி, எங்கோட தான் வழி. കത്തി പിച്ചത്തല്ല ജോബി അതിലെ റൗണ്ട് കെട്ടണം അങ്ങോട്ടുള്ള കമുകില്ല അടുത്തന ഇതുപോലെ താഴെ സൈഡ് വൃത്തിയാക്കും. അവൻ വഴി അതിന്റെ അപ്പുറത്തോട്ട് മലയാളം ചിന്ന ഒരു പ്രിയമാ കെട്ട தெரியுமா പോയി കെട്ട தெரியுமா പിന്നെ കെട്ടി രണ്ട് പിള്ളേരുള്ളവന് കെട്ടാ ബംഗാളി ബസ്സിൽ ചിന്ന എവിടെ നീയാണ് ഇതിന്റെ കെട്ട് ശരിയാവരുത് എങ്ങനെയാണ് കൊല്ലിയത് നിങ്ങള് മതിയാടാ ഉരുളക്കിഴങ്ങ് ശരി കട കെട്ട് പോയി വാരം ഒറ്റ കെട്ട് മതിയല്ല എന്നാ ചവരി ചവരിക്കുഴ മുട്ട താരുപോലെ പിടിക്കുന്നത് ഞാൻ അവിടെ വീട്ടിൽ നാട്ടിൽ മലയാളം தெரியும் இல்லையா 20 வருஷம் ஆகுங்க பெங்காலி ഞാൻ അവർക്ക് അടത്ത് ഇതിന്റെ കിഴങ്ങ് വീട്ടിൽ നിന്ന് എടുത്ത് പൊങ്ങുന്നത് ഒരാൾ പൊക്കത്തിൽ കൂടുതൽ പൊങ്ങുന്നത് കോഴിയാണെങ്കിൽ കറുത്ത മണ്ണല്ലേ കറുത്ത മണ്ണായോണ്ട് പെട്ടെന്ന് പിടിക്കും ഓരോ വീട്ടിലെങ്കിലും കുഴപ്പമില്ലേ ചാടാ പിടിച്ചിട്ട് പിന്നെ ചവരിക്കുഴ അടിച്ച് വെള്ളയർപ്പമാണ് കൂടുതൽ ബംഗാളിക്കാരന്മാരെ കളിയാക്കല്ലേ നല്ല ബംഗാളിക്കാരന്മാരൊക്കെ ഉണ്ട് ഇവിടെ நல்ல பெங்காலி என்ன செய்யும் നല്ല ബംഗാളി നല്ല പണിയെടുക്കും என்ன செய்யும் നല്ല വായിലിടും என்ன காற்று പറത്തത് അതാ ഞാൻ ചെന്ന ഫ്രണ്ട് കൊഞ്ചം കൊടുത്താത്താ ഇതുവാ ഇതും കണ്ടോണ്ട് ആരും ഇങ്ങോട്ട് വരരുത് നീളമില്ലാണോ അല്ലെങ്കിൽ കമ്പോട്ടിയാ കൊണ്ട് നീളം ഇല്ലയാ നീളമാണോ ഇല്ലയാ കമ്പ് ഈ കമ്പുള്ളാടേ അതെന്തൊരു കമ്പട് അല്പശി അല്പശി വേണ്ട വേറെ നല്ല നല്ല കമ്പ് വാങ്ങിയാട്ടമ്മ അടി കമ്പോടെ നീ ആ തള്ളേ എടുത്തിട്ട് വന്നിരിക്കാൻ പറയും കമ്പി பெங்காலி பாசை தெரியுமா போய் அண்ணா பாத்து புளிச்சிக்கா செடி நின்று புளிச்சிக்கா என்ன இருக்கு புளிச்சிக்கா சார் புளிச்சி നിങ്ങൾ രണ്ടടി അടിച്ചിട്ട് അവരടിച്ചാ ഇനി അടിപ്പിയാ അതിന്റെ മൂട്ടിൽ വലിച്ചു വെക്കണം പോരെ താക്കാൻ കുഴപ്പമില്ല മുകളിൽ വലിച്ചു കെട്ടാൻ ടൈറ്റ് ആവും കുഴപ്പമില്ലല്ലോ കല്ലാവല്ലോ താടെ ഇവിടെ എന്താ കല്ലെടുത്ത് അടിയില്ല നമുക്ക് അതെടുത്ത് നമ്മൾ അതിനല്ലേ നോക്കണം ബംഗാളി ഒക്കെ ഇത് മതിയാ ബംഗാളി എന്നാ കയറെല്ലാം ആസപ്പെട്ടാക്കിയത് അത്ര പൊക്കം വേണം എന്നാ ഫസ്റ്റ് പിടിച്ചത് അത്ര വേണം വേറെ ഐഡിയ ഉണ്ട് കുളിച്ചു ക്യാമറ തൊട്ടാ ചുമ്മാ വള്ളി ഒരാൾ ഐഡിയ പോയാലും ശരിയാവും அந்த பெரிய மரத்துல அப்படிதானா
കാറാ പൊണ്ടാച്ചി അവനെ ഉണ്ണ വിളി മൊത്തത്തിൽ എടു കട്ട് ചെയ്താ ഇപ്പൊ നോക്കിയാ നീളം കിട്ടിയ പുണ്ണ மொழி தெரியாது அதுல காற்று பொக்கும் போது நேரா பொக்கி மேலதான் கொண்டு போவோம் தாளை தான் கட்டணும் ഇതില് കെട്ടറ ഈ ആഞ്ഞില് കെട്ടറ അത് പോടാ നീ ആഞ്ഞില് താണ്ടെണ്ണായിരിക്കുന്നു അതെന്തേ മറ്റേ ഇത് കൊണ്ടുള്ള പാല് മറ്റേ മുക്കാൻ പാല് അല്ലേ അങ്ങനെ നിൽക്കുന്നില്ലേ റൗണ്ട് ചെയ്ത് തരാം മുമ്പ് ഞാൻ പോയി കൊണ്ടാച്ചേനെ ഡേയ് ബംഗാളി ഇട്ടുപോലെ ചേർത്തുണ്ടോ ഇല്ലല്ലോ നമുക്ക് ജോബി സെന്റർ വേണമെങ്കിൽ നമുക്ക് വാര 1 2 2 3 കയറിട്ടിട്ടേക്ക് പക്ഷെ അവിടെ പിടിപ്പിക്കാൻ സാമാനം വേണം ആദ്യം എന്തെല്ലാം പിടിപ്പിക്കണം ഏതിലാണ് അങ്ങ് അറ്റം പിടിപ്പിക്കാൻ ഒരു സാധനം കമ്പ് അതിലും പറ്റും ഒന്നും വേണ്ട മതി കേട്ടാ സതീഷണ്ണ നിങ്ങൾ ആ സൈഡ് പോയണ്ണ അങ്ങോട്ട് വലിക്കണ്ട ജോബി എന്നാ ജോബി ഈ മടക്ക കൈ പിടി ഈ മടക്ക് ഇതിലാണ് ഈ മടക്ക് പുറത്തും കൂടെ കയറാൻ ഇതിലാണ് അങ്ങ് വലിക്കുക അത് കേട്ടാണ്ട പിടിച്ചാ ഇവിടത്തേക്ക് ഒരു കമ്പ് സ്ട്രോങ് ഒരു കമ്പ് വേണം നമുക്ക് നമുക്ക് ഇവന്റെ ഗ്രാമ്പിന് വെട്ടിയെടുക്കാം ചുമ്മാ ക്രാമ്പുള്ള വെട്ടി തളിയായില്ല നമുക്ക് എന്ത് ഭ്രാന്ത ഗ്രാമ്പ് വെട്ടിയെടുക്കാം ഞാനങ്ങ് ഒരു കമ്പ് പിടിപ്പിക്കാതെ ഒരു രക്ഷയില്ല ഒന്നേ അവിടെ പിടിപ്പിക്കണം അല്ലെ ഇവിടെ പിടിപ്പിക്കണം അവിടെ പിടിപ്പിക്കണതാണ് നല്ല ഷേപ്പ് കിട്ടുന്നത് അപ്പൊ ടാപ്പ് ഇത്തിരി കൂടെ വീങ്ങി വന്നു തോന്നുന്നു மேட்ரு என்ன சின்ன பெங்காலி இவரு மொழி தெரியாதனால தலைகளை கட்டிட்டாரு வேணா இப்ப அவுத்துட்டு மாத்தி கட்டியாவ என்ன செய்யுது எங்களுக்கு இந்த பெங்காலி பையனால பயங்கர தலைவலியா இருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல സോമാ നീ അവിടെ പിടിച്ചു വെച്ചോണ്ടിരിക്കണം മറ്റേ മോളിക്ക് നീ പീച്ചണ്ടായി பீச்சாண்டா ഞങ്ങൾ പോവാം മോളുടെ நீ பீச்சாண்டா எல்லாம் அவுத்து எடுத்து விடு முதல்ல இந்த ஓகே அவன் என்ன பண்ற இந்த பெங்காலிக்கு மொழி தெரியாதனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் பெங்காலி மக்களே தமிழோ மலையாளமோ படிச்சுட்டு வாங்க ஆசாப்பா சோஃபாய் எப்படி நான் சொல்லி இந்த ஐடியால அண்ணா எப்படியோ ரெடி பண்ணிட்டாரு சரி பாட்டு பாட்டு அரே பெங்காலி சும்மா இரு பெங்காலி നീ അണ്ടി മറ്റൊരു ചുമ്മാ ഇല്ലേ அண்டி எல்லாம் பொரிச்சு தின்னு അവനൊരു കയർ കൊടുക്കണം താഴെ തുമ്പ് പിന്നെ കെട്ടാ தும்பும் போது பின்னாடி கட்டலாமா ஒரு தும்புல ரப்பர் பேண்ட் இடம் இல்ல തുമ്പാണ് ഞാൻ പറഞ്ഞത് മറ്റേ அப்படி ചുമ്മാ റഫായിട്ട് കെട്ടി அதனால தும்ப வெட்டி விடாம അസ്സലാമു അലൈക്കും ஓ அந்த தும்பா താത്ത കെട്ടുണ്ട് கையோட டைட்டாகி கிட்டனா തലയിൽ കിഡ്നി വേണമെന്ന് പറഞ്ഞാ മനസ്സിലായി தலையில கிட்னியா സഫ കെട്ടി വിട് தலையில கிட்னியா வேணாம் இவன் எப்படி வச்சு பாஸ் மேய்க்கிறீங்க അവൻ ചെയ്യൂടാ എന്നെ പേടിച്ചിട്ടാണ് ഒന്നും ചെയ്യാതെ നിൽക്കുന്നത് பேசியா ഇല്ല അവൻ കറക്റ്റാ ചെയ്യും അവൻ എന്ത് ചെയ്താലും ഞാൻ ചീത്ത വിളിക്കുന്നറിയാം எப்படி மலையாளம் எப்படி புரியும் അതാണ് അവന്റെ വിഷയം അതുകൊണ്ടാണ് അവൻ ചെയ്യാതെ അവൻ ചെയ്യും അവൻ എല്ലാം അറിയാം ഈ കിഴക്കന്റെ വായിക്കണ കേൾക്കാതിരിക്കാനാണ് അവൻ അത് കടിമായി നിൽക്കണം
സതീശ് മക്കളെ മക്കളെ മോനെ മോനെ ഇങ്ങ പോ മോനെ പാസം മോള പൊളിയത് பெரிய டார்பாலான இதுதான் ரொம்ப கஷ்டம். അങ്ങേറ്റം ഇറക്കി ചെയ്തിട്ട് സെന്റർ ഇറക്കിയ ചെറിയ ലൂസന്റെ വെച്ച് ഇളകല്ലേ ഇല്ല ഒരൊറ്റതില്ല ഇതില ഒരു രണ്ട് ആ ഓക്കെ ഓക്കേടെ രണ്ട് സൈഡോ സെന്ററും കമ്പ് കൊടുത്താൽ മതി. ഇതിപ്പോ റഫ് കെട്ട് കെട്ടിക്കോ ആ പൈപ്പിൽ കെട്ട വെളി സൈഡ് ഇട്ട് ഇതുപോലെ നിങ്ങളായിട്ട് കെട്ടിക്കോ. ആമാ ഒരുപാട് വേണ്ട, ഇല്ല കുഴപ്പമില്ല കയറുമ്പോൾ അഡ്ജസ്റ്റ് ചെയ്ത് ഇങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും അഡ്ജസ്റ്റ് ചെയ്യാനുള്ളത് കെട്ടിക്കോ. ഭയങ്കര നീളം അവിടെ ടാർപ്പാള് കുഴപ്പമില്ല, ഇതൊന്നും ചെയ്യില്ല, ഡബിൾ ആയോണ്ട് ഇനി ഇറങ്ങാം പതുക്കെ. എല്ലാം റഫ് കേട്ട് രണ്ടാമത് എല്ലാം നമ്മളെല്ലാം മോഡിഫിക്കേഷൻ ആയിട്ട് അവിടെ ഹോൾ ഉണ്ടാടോ ആ മൂലയിൽ വലിച്ചോട്ടെ. ഇവിടെ ഉണ്ട് വെള്ളം കിട്ടുവാണ് തമ്പില് ഇത് അന്ത ആംഗിളിൽ കിട്ടും വരാത് ഇല്ലടാ നമ്മൾ ടെമ്പർ രണ്ടതെല്ലാം ടൈറ്റ് ചെയ്യൂടാ. അങ്ങനെ കമ്പി വളഞ്ഞിട്ട് വരും തമ്പി. അത് നമ്മൾ ടൈറ്റ് ചെയ്യടാ. എന്നാ കെട്ട് ലൂസ് ആ കമ്പിയാ നമ്മൾ അങ്ങ് നല്ല ലൂസ് നല്ല ലൂസ് ഒരുപാട് കയറ് വേസ്റ്റ് ചെയ്യണ്ട. ജോബി അതിലെ കയറ്റി വിടറേ മറ്റേതല്ലേ നമുക്ക് ഓട്ട ആക്കി വിട്ടാതെ പിടിച്ചോടാ. ചെറുക്കൻ കല്യാണം കഴിച്ചില്ല, അവൻ ഒരു കളി പോലും കളിച്ചിട്ട് இப்பதான் தூர எறிஞ்சாரு போய் என்ன கடங்க അറക്കാതെ പ്ലീസ് പോയി. നമ്മളെ ഇത് കോഡ് ഭാഷയാണ്, നിനക്ക് ഇതൊക്കെ ബുദ്ധിമുട്ട് പോലെ തോന്നും. മക്കളെ കാറ്റെന്നാലും അടിയിലോട്ട് ഇന്ന് ഗ്യാപ്പ് കിടക്കെ കൊണ്ട് അങ്ങ് പേരും കാറ്റ്. നീ നേരത്തെ പറഞ്ഞില്ലേ ഇപ്പൊ നമ്മള് കല്ല് അവിടെ കെട്ടാൻ അങ്ങേറ്റം ഒരു കമ്പ് ഇങ്ങേറ്റം ഒരു കമ്പ്, എത്ര നീളം കമ്പ് നമുക്ക് രണ്ട് സൈഡ് വാല കമ്പ് ചെയ്ത് ഇവനെ അങ്ങ് ടൈറ്റ് ചെയ്യുക. അത് കടുത്തത് വേണോ വേണ്ടത് നമുക്ക് പിന്നെ തീരുമാനിക്കാം. അടിപൊളി അത് കമ്പ് കിട്ടണം വാ. നമുക്കപ്പ രണ്ട് சைடும் நமக்கு கம்பு வேணும். தோட்டத்தில் போய் காட்டில் போய் கம்பு வெட்டதுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த சதீஷ் அண்ணனும் ரோஹினும் போயிட்டு இருக்கா. அங்கே போ.
அதனால டார்பாலாஜி டைட் ஆகாமல் தோணுது. அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். இந்த பாட்சி இப்படி பேசினா இவருக்கு தெரியும். சிரிக்கான சமையல கைஸ். ஓ ஏன்னா இது நல்ல ஸ்ட்ராங் கெட்டன இல்லடா கம்பெனிடா கட்டன அதேடா அண்ணா கட்டி இப்படி கட்டிடு நீ அத பத்தில அப்போ அல்லாத கேக்கணும் கைஸ். இது கே அண்டா டேய் ஓ அப்படியா ஓ அப்புறம் தானே மதியானம் ஷேர் பண்ணுடா தாண்டே மதியா நண்டே പറഞ്ഞ കേട്ടാ அந்த பின்னே இந்த சைடு ஓட்டை எல்லாம் டைட் ஆகும் போது ഓട്ട ഇന്ന് ഒരു നാളെ പോയില്ലണ്ണ. மொக்காப்பா யாதேசம் நம்ம அடுக்கலை பனி தீர்ந்து வருது. பார்த்தா அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்கு இது என்னன்னா இங்க இருந்து இயற்கை காத்து அப்படி வரும். நம்ம இதுல சின்னதா சாதா அடுப்பு போடலாம். அதுவும் இல்லாம மேல என்னன்னா இப்படி ஒரு மடிப்பு விட்டுருக்கும். ஏன்னா காத்து வந்து நேரா அடிச்சு மேல போகும், இல்லைன்னா கீழே போகும். உள்ளோடி போனாலும் அந்த சைடு கேப் விட்டுருக்கும், காத்து வெளியே போகும். யாதேசம் என்ன முடியுது 2-3 மணிக்கு சேர்ந்து 3 பேர் சேர்ந்து கட்டிட்டு இருக்காங்க. பாப்போம் வாங்க. தெரியுதா உங்களுக்கு? பெரிய இடமா தான் இருக்கு. நம்ம இந்த இடம் நிரப்பாக்கி அடுப்பு எல்லாமே சரியா. பாப்பா பெங்காலி சார்ட்ட நம்ம கேட்போம் இது எப்படின்னு. சார் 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 இதுல அடுப்பு போட்டா எப்படி இருக்கும்? செட்டப் குழப்பம் இல்லை. இந்த டார்பா ஹைட்டு கிடக்கிறதுனால ஒன்றும் செய்யாது. ஓகே சரிங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கட்டியா. ஆனா இவருக்கு வேலையை பாருங்க. இதுதான் இவரோட கத்தி அணிஞ்சிட்டு எதேச மொழி படிச்சுட்டாரு.
என்ன சொன்னாரு புரிஞ்சா சொன்னாரு. கண்ணு சொன்னாரு. மக்கா அப்ப நம்ம டார்பால்லாம் போட்டு கட்டியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப டயர்டா இருக்கியாவ பெஞ்சில். இனி இந்த பெஞ்செல்லாம் போட்டு இந்த சைடு தண்ணி பிடிச்சி வச்சிடலாம். அப்ப இந்த சைடுல நம்ம உள்ள இருப்போம். அதுல இனி தட்டு கிட்டு எல்லாம் இவர் ரெடி பண்ண சொல்லியாரு. என்ன வை பண்ண வர்றதுல இன்னும் அங்கே ஒரு தட்டுனா மேல உயர்ந்து இருக்கும். ഒരു 3 അടി 3.25 അടി 3.25 2.5 അടി அது மேல நம்ம தூங்கலாம். 3 അടി വീതിക്ക് നീളത്തിന് അങ്ങേറ്റം നമ്മള് അടുപ്പ് எல்லாம் செட். அப்ப மக்கா 3.25 அடினா இந்த ஹைட்ல நமக்கு ஒரு தட்டு மாதிரி வந்துடும். மழை பெஞ்சுனா தண்ணி அங்கோடி வந்து சைடோடி பெயரும் சொல்றாரு. பாப்போம். நம்ம இதுல படுத்து கிடந்து நம்ம இந்த லொகேஷனை வேற லெவல்ல பாக்கலாங்க. பாருங்க லொகேஷன் பக்காவா இருக்கும். നിങ്ങളെ കൊണ്ട് പറ്റുമെങ്കിൽ ഈ കാണുന്ന സബ്സ്ക്രൈബ് நல்ல ஒரு சாணத்தினை செட் செய்தா நம்ம ഇവിടെ செட் செய்யும். சூப்பர் சாணம் சொன்னா சாப்பாட்டுக்கு அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. மக்கள் ஏதாச்சும் அடுக்களை கட்டியாச்சு. இன்னும் பருவாடி இருக்குது, சுற்றி அடைக்க வேண்டி இருக்குது. நீ இன்னைக்கு இல்லை, இவங்களுக்கு எல்லாம் லீவு கிடைச்சாதான் நம்ம கூட வருவாங்க. சரியா? சரி மக்கா, அப்போ முடிஞ்சு பார்ப்போம். ஃபாலோ பண்ணுங்க. நீ அடுத்தது இதில் என்னெல்லாம் கட்ட போகிறாங்கன்னு தெரியலை. வித்தியாசம் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியாங்க. டாப்பில் உட்கார்ற மாதிரி.